ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தானு சமையல். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய வீடியோஸ் காத்துக்கிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து சண்டே விலாக். இன்றைக்கி அப்பா வந்து காய்கறிலாம் வாங்கி வந்து கொடுத்தாங்க. காய்கறி அப்புறம் அம்மா வந்து கொஞ்சம் வத்தல்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த நான் எந்தெந்த காய்கறிலாம் வந்து எப்படி வைப்பேன், என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த விலாக். ஸோ கொஞ்சம் வத்தல் அப்புறம் வடகம் இதெல்லாம் வந்து அம்மா கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. நான் இது என்னென்னு சொல்கிறேன், பிரித்து காட்டுறேன். நானே இன்னும் பிரித்து பார்க்கல. ஃபஸ்ட்டு வந்து காய்கறியெலாம் நான் வந்து ஒதுங்க வச்சுட்டு வந்துடுறேன். அதனால் வந்து என்னென்னா, முதல்ல இந்த வடகம் பாக்கெட்லாம் தனியாக எடுத்து வச்சேன். பச்சை மிளகாயை நான் வந்து ஒரு பாக்ஸில் வச்சு, ஏர்டைட் பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். அவரைக்காய்லாம் சீக்கிரமே அழுகக்கூடியது. அதனால் நான் வந்து காத்தோட்டமாக வெளியில் தான் வச்சுப்பேன். பாகக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாமே நான் வந்து வெளியில் தான் வச்சுப்பேன். நான் வந்து நிறைய காய்கறி வாங்க மாட்டேன். ஸோ வந்து இப்போ காய்கறி வாங்குறேன்னா அது வந்து 2 டேஸ் இல்லைனா 3 டேஸ்க்கு வர மாதிரி அப்போக்கப்போ ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கிப்பேன். ஃப்ரிட்ஜில் நான் வந்து ரொம்ப ஐட்டம்ஸ் வந்து வைக்கவே மாட்டேன். பூண்டு அந்த மாதிரி வாங்கினோடனே உதுத்து வச்சிட்டோன்னா அந்த பூச்சி இதெல்லாம் விழுகாது. வெண்டைக்காயெல்லாம் நான் வந்து வெளியில் தான் வச்சுப்பேன். சின்ன வெங்காயம் தனியாக, அந்த மாதிரி இந்த பெரிய பல்லாரி இருக்கும் அதுவும் வாங்குவேன். இது வந்து தக்காளி வந்து நான் ஒரு பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஸோ நான் வந்து இது என்னென்னு நான் போடுறேன். வெங்காயம் வந்து இந்த மாதிரி காத்தோட்டமாக வச்சுட்டோம் அப்படின்னா சீக்கிரம் அழுகி போகாது. நமக்கு வந்து இந்த மாதிரி உடனே காத்தோட்டமாக வச்சோன்னா தான் அதில் அழுகி இருக்க வெங்காயமும் தெரியும். அப்படி இல்லைன்னா நம்ம அதோடய கொட்டி ஒரு கூடையில் வச்சுட்டோன்னா எது அழுகிருக்கு அப்படின்னே தெரியாமல் மற்றதுக்கும் அது ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் வந்து வந்தோடனே நான் வந்து வெங்காயத்தை தனியாக பிரித்து வச்சுட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு இது என்னென்னா, இந்த கூழ் வடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து கத்திரி வத்த குழம்புலாம் வைக்கும்போது இந்த கத்திரி வத்தல்லாம் போட்டால், இவரும் வந்து என் கூட நின்று எல்லாம் பார்சல்லாம் பிரிச்சிட்ருக்காரு. கத்திரி வத்தல்லாம் போட்டு வச்சோன்னா நல்லாயிருக்கும் வத்த குழம்புலாம் வைக்கும்போது. ஸோ இது கத்திரி வத்தல். அப்புறம் அது என்னென்னா, அது மாங்காய் வத்தல். சுண்டக்காய் வத்தல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த பால் கொடுக்குற தாய்மார்கள்லாம் என்னென்னா, சுண்டக்காய் வத்தல் வந்து நெய்யில் வந்து பொரித்து தின்னோன்னா பால் நல்லா ஊறும். அதே மாதிரி வந்து அந்த மூலம் இருக்கும் சில பேருக்கு, அவங்களும் வந்து நெய்யில் வந்து சுண்டக்காய் வத்தலை பொரித்து தின்னா உடனே அது குணமாகும். சுண்டக்காய் வத்தல் அவ்வளவும் உடம்புக்கு நல்லது. எங்கள் வீட்டிலேயே சுண்டக்காய் கன்று இருக்குது. நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அங்கேருந்து கொடுத்து போட்டது தான் அம்மா வத்தல் போட்டு திரும்ப கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இது வந்து மாங்காய் வத்தல். வத்த குழம்புக்காக மாங்காய் வாங்கி மாங்காய் வத்தல் போட்டு வச்சுருக்காங்க அம்மா. என்னோடய மோஸ்ட் ஃபேவரட் அது வந்து மாங்காய் வத்தல் போட்டால் தான் எனக்கு அந்த வத்த குழம்பே பிடிக்கும். அதே மாதிரி மாங்காய் வத்தல் போட்டு வத்த குழம்பு வச்சாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அம்மா கொஞ்சம் கார சீடை பண்ணி கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அதை வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு டிவி பார்த்துட்ருக்காரு. நான் அது என்னன்னு காட்டுங்கன்னு சொன்னோன்னா அதை எடுத்து காட்டுறாரு வீடியோக்காக. கார சீடை நான் அந்த ரெசிபியும் உங்களுக்கு போடுறேன். ஸோ என்னோடய ஃப்ரிட்ஜு மேலே பார்த்தீங்கன்னா இந்த கப் செட்டு இருக்கும். யாராவது வந்தாங்கன்னா டக்குன்னு எடுக்கிறதுக்காக. அது வந்து பிஸ்கட்டு டப்பா. தம்பிக்காக கொஞ்சம் பிஸ்கட்டு. நான் மோஸ்ட்லி பிஸ்கட் அவாய்ட் பண்ணுவேன். ஸோ நான் ரொம்ப ரேராக தான் கொடுப்பேன் பிஸ்கட். அப்புறம் வந்து அது வந்து இந்த மரக்கரண்டி, பீங்கான் கரண்டி, அப்புறம் பித்தளை இதெல்லாம் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். அது வந்து கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வச்சுருக்கேன். அது ரொம்ப ரேர் தான். இது வந்து அம்மாவோட ஜாடி. ஸோ அதனால் வந்து அது சேஃபாக இருக்கட்டும்ன்ட்டு மேலே வச்சுருக்கேன். நான் இன்னும் அதில் எந்த திங்ஸும் வைக்கல, அப்படியே தான் வச்சுருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக. அப்புறம் வந்து உள்ள சைடில் வந்து இந்த கவர் வந்து நானே தான் வந்து இதை ரெடி பண்ணினேன். ஸோ நிறைய கவர்லாம் ஆன்லைன்லாம் சர்ச் பண்ணி பார்த்துட்டு ஏன் நம்ம செஞ்சு பார்க்கக்கூடாதுன்ட்டு சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ அதுவே நல்லா வந்தது. இதுவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரிட்ஜு மேலே வந்து போட்டுட்டேன்.
ஸ்பேஸ் வச்சு அதில் வந்து எதுவும் வச்சுக்கலாங்கிற மாதிரி இந்த சைடு கிச்சன் சைடு விட்டுருக்கேன். ஏன் அப்படின்னா ஏதாவது திங்ஸ் டக்குன்னு வைக்கணும் அப்படின்னா, எதுவும் நோட் பேடு இது மாதிரி எதுவும் வைக்கணும் அப்படின்னா அதில் வச்சுக்கலாம் அப்படின்னுட்டு இந்த சைட் போட்டிருக்கேன். அந்த சைடு பார்த்திங்கன்னா எம்டியாக தான் இருக்கும். அந்த சைடு வந்து எந்த ஸ்பேஸும் விட்ருக்க மாட்டேன். ஸோ இது வந்து நீட்டாக இருந்தது பார்க்க, அந்த கலருக்கும் அதுக்கும். ஸோ டிசைன் பண்ணினேன். ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் ரொம்ப வந்து கொச்சன்னு எதுவும் நிறைய திங்ஸ் வச்சுருக்க மாட்டேன். எது இம்பார்ட்டனோ எது கெட்டு போகாமல் இருக்கணும்னு நினைக்கிறேனோ அது மட்டும்தான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இது வந்து புளிசாறு அம்மா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சாதம் கிளறிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். அந்த ரெசிபி நான் உங்களுக்கு வந்து அம்மாவட்டி செய்ய சொல்லி உங்களுக்கு போடுறேன். அப்புறம் வந்து அது ஊறுகாய், அது எலுமிச்சம்பழம் ஊறுகாய் தீர்ந்துடுச்சு. ஸோ சின்ன டப்பாவில் மாற்றி கொஞ்சோண்டு இருக்குது, அதை வச்சுருக்கேன். இது வந்து நெயில் பாலிஷ் கட்டி பிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். லிக்விடாகவே இருக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா. ஸோ அதனால் வந்து அது நல்லாவும் இருக்குது. அதனால் வந்து அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் நெயில் பாலிஷை. அப்புறம் அது வந்து நெய் வந்து சின்ன இதுலேயும் வச்சுப்பேன். வெளியில் வந்து ஜாடியிலையும் கொஞ்சம் எடுத்து வச்சுப்பேன். தேவைங்கிறத எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். அது வந்து சால்ட் பட்டர் ப்ரெட்டுக்காக வச்சுருக்கேன். தம்பிக்கு எதுவும் செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அது வந்து வனஸ்பதி, அது வந்து முறுக்கு சுட்டுட்டு மீதி இருக்குது டால்டான்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். ஸோ அது கொஞ்சோண்டு இருக்குது, அது இருக்கட்டும்னு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பால், அது வந்து ஒரு ஜாடி மாதிரி இருக்கும், சில்வர் ஜாடி, அதில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அப்புறம் வந்து அது ஃப்ரூட் பேஸ்கெட், அது ஃப்ரூட் இல்லாததுனால இப்போதைக்கு தேங்காய் முடி போட்டு வச்சுருக்கேன். ஃப்ரூட்ஸுக்கு இந்த மாதிரி ஃப்ரூட்க்கு தனியாக இது வச்சுருந்தோன்னா கொஞ்சம் இடம் ஸ்பேஸ் வந்து மிச்சமாகும். இதில் வந்து சாக்லேட்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்கினா அதில் வச்சுப்பேன். எதுவும் சீக்கிரம் சில்லுன்னு ஆகணும் அப்படின்னா அந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அப்புறம் வந்து அந்த கவர் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து தனியாக வந்து இங்கே ஒரு ஸ்டோரில் வாங்கினேன். அது வந்து கொஞ்சம் லென்த்தாக இருந்தது, வந்து எப்படின்னா ஸ்க்ரீன் லென்த் இருந்தது. அது வந்து நமக்கு எவ்வளோ இது வேணுமோ அந்த மீட்ரு கொடுக்குறாங்க. இப்போ கிளாத் எப்படி வாங்குகிறோமோ அந்த மாதிரி மீட்டரில் கணக்கில் கொடுக்குறாங்க. நான் வாங்கிட்டு நான் வந்து வேறு ஒரு செல்ஃபுக்கு போட்டுட்டு மிச்சம் இருந்தது. சரி ஏன் இதை வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்கு போடக்கூடாது அப்படின்னு போட்டு பார்த்தேன். ஸோ நீட்டாக இருந்தது பார்க்க ஃப்ரிட்ஜு. ஸோ அதே வந்து நான் வந்து இந்த கவராக யூஸ் பண்ணிக்கிட்டேன், ஃப்ரிட்ஜு கவராக யூஸ் பண்ணிக்கிட்டேன். பார்க்கவே நல்லா அழகாக இருந்தது. இந்த மாதிரி தனியாகவே இருக்குது. அது வந்து எப்படி இருக்குன்னா அந்த கிளாத் வந்து ஒரு எலாஸ்டிக் மாதிரி இருக்குது. அந்த இது நல்லா இருக்குது பார்க்க, குவாலிட்டியும். ரொம்ப நாள் ஆகுது, அது நான் போட்டுமே 1 இயருக்கு மேலே ஆக போகுது. ஸோ வந்து அது ரொம்ப இதாகவும் இருக்குது. நான் திரும்ப போனால் வேறு கலரில் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சிட்ருக்கேன். இது வந்து நான் கட்டிங் வெஜிடபிள்ஸ், ஏதாவது வெஜிடபிள் கட் பண்ணிவிட்டு மிச்சம் இருந்தது அப்படின்னா யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிறத வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன், திரும்ப மறுநாள் யூஸ் பண்ணுறதுக்கு. அது வந்து இல்லை இப்போ வந்து மொதல் நாளே கொஞ்சம் ஒர்க் இருக்குது, இப்போ ஆனியன்லாம் கட் பண்ணோம் அப்படின்னா அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அப்புறம் வந்து இது வந்து கருவேப்பிலை வந்து உருவிட்டு இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அப்புறம் அங்கே இருக்க ஸ்பேஸ் வந்து இந்த மாவு அரைச்சி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கேற்ற மாதிரி சைஸில் வந்து பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸில் தான் வந்து அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அந்த ஸ்பேஸில் பார்த்திங்கன்னா எதுவும் மாவு இல்லைனா வந்து எதுவும் குழம்பு இந்த மாதிரி ஏதாவது வைக்கிறதுக்காக அந்த மேலே இருக்கிறதும் ஃப்ரீயாக தான் இருக்கும். இந்த கீழே வந்து அந்த சைடுமே ஃப்ரீயாக தான் இருக்கும். எனக்கு ஆல்மோஸ்ட் ஃப்ரிட்ஜு வந்து எப்போதுமே எனக்கு கொஞ்சம் நல்லா ஒரு ஃப்ரீயாக தான் இருக்குமே. ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப இதாக இருந்தாலே ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது, எல்லாமே போட்டு அடைச்சி வச்சோன்னா. அப்புறம் வந்து கீழேயே வந்து அந்த வெஜிடபிள் பாஸ்கெட்டுக்கு மேலேயே வந்து நான் வந்து எல்லாமே வெஜிடபிள்ஸும் வர மாதிரி கம்ப்ளீட் பண்ணி வச்சுப்பேன். ஸோ அந்த லாஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயை காம்பு கிள்ளிட்டு வச்சோன்னா 1 வீக்குக்கு மேலேயே இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா இருக்கும். அதே மாதிரி எனக்கு தக்காளியும் நான் அந்த மாதிரி ஒரு பாக்ஸில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வந்து அது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஒரு ஃபீலிங். ரொம்ப நாள் அது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது எனக்கு அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. அதே மாதிரி இது வந்து டேட்ஸ் வந்து வெளியில் வைக்கிறதோட இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படிங்கும்போது அந்த ஒரு பிசுபிசுப்பு இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் வந்து நான் அந்த இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். கீழே பார்த்திங்கன்னா அந்த வெஜிடபிளுக்காக கொடுத்துருக்க அந்த பேஸ்கெட்,
அதில் வந்து நான் வந்து தேவையான அதாவது என்னென்னா நான் வந்து ரேர் தான் வெஜிடபிள்ஸ் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது. இந்த மாதிரி மழை சீசன்லாம் வரும்போது அடிக்கடி போக முடியாதுங்கிற பட்சத்தில் தான் நான் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இங்கெல்லாம் எப்படின்னா அந்த வெஜிடபிள்ஸ்லாம் மேக்ஸிமம் வீட்டிலையே பச்சை மிளகா அந்த மாதிரிலாம் வீட்டிலையே வந்து இது பண்ணிப்போம். ஸோ இது இப்போ வந்து சில இது பண்ணாமல் இருக்கும்போது தான் கடையில் போய் வாங்குற மாதிரி இருக்கும். கடையில் வாங்குறதுமே அப்போக்கப்போ வாங்கி ஃப்ரெஷ்ஷாக இது பண்ணினா தான் இங்கே வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ அதனால் வந்து நான் என்னென்னா ரேராக தான் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ எல்லாருமே வந்து அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எந்த ஒரு பொருளாகவே இருந்தாலுமே ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்ப ரேராக ஸ்டோர் பண்ணோன்னா தான் ஹெல்த்துக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இருக்காது. ஏன்னா ஃப்ரிட்ஜ் வந்து எப்போதுமே ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்குறது தான். எது வச்சாலுமே ஒரு ஃப்ரெஷ் கொடுக்கும். ஸோ அது வந்து எப்போதுமே ஒரு பொருள் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா அது வந்து நல்ல பொருளாகவே இருக்காது. ஒரு பொருளாக இருந்ததுன்னா காய்கறியாக இருந்தால் அழுகணும், பழமாக இருந்தாலும் அழுகணும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ் பண்ண வேண்டிய பொருளை மட்டும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அதுதான் ஹெல்த்துக்கு ரொம்ப ஆரோக்கியம். இங்கே கிராமத்து சைட்லாம் அப்படி தான். உங்களுக்கு நிறைய வீடியோஸ் காத்துட்ருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் அப்டேட் ஆகிட்டு